கடகராசி அன்பர்களே, பராபவ தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. இந்த தமிழ் புத்தாண்டு அற்புதமான யோகத்தை இந்த கடகராசிக்காரர்களுக்கு கொண்டு வருது. இந்த ஆண்டுடைய ராஜா குரு பகவான் இருக்காரே, மெல்ல நகர்ந்து உங்களுடைய ராசியை பார்த்து வரார். உங்கள் ராசியில் உச்சமாக போகிறார். கடந்த 5 ஆண்டுகளாக கடகராசிக்காரர்களுக்கு சொல்ல முடியாத கஷ்டம். கணவன் மனைவி கடையில் பிரச்சனை, நண்பர்களால் சில பிரச்சனைகள், வேலை வாய்ப்பு சம்பந்தமாக வேலை இழந்து தவித்தவர்கள் பல பேர். அப்படி இருந்த கடகராசிக்கு இப்பொழுது நல்ல நேரம் பிறக்கிறது. நல்லவன், மன்னவன், பொன்னவன் என்று அழைக்கப்படக்கூடிய குரு பகவான் இயற்கை சுபர். அவர் நம்ம ராசிக்குள்ள வரார், உச்சமாகிறார். நல்ல நண்பர்கள் இப்போ நமக்கு கிடைப்பார். இந்த கடகராசிக்கார இப்போ என்ன பண்ணணும், குடும்பத்தில் அப்பா என்ன சொன்னாலும், அம்மா என்ன சொன்னாலும், குடும்பத்து பெரியவர்கள் என்ன சொன்னாலும் அதை காது கொடுத்து கேட்கணும். நீங்கள் என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறதுன்னு இருக்கக்கூடாது. பெரியவர்களின் வார்த்தையை காது கொடுத்து கேட்டால் மிகப்பெரிய வளர்ச்சி வரும். நல்லவர்களுடைய தொடர்பு கிடைக்கும். ஃபினான்ஷியலாக ஒரு பெரிய ஹைக்கு உங்களுக்கு காத்திருக்கு. லைஃப்பில் பெரிய வளர்ச்சி காத்திருக்கு. இது நாள் வரைக்கும் எனக்கு வேலை கிடைக்கலைன்னு சொல்லுவாளுக்கு வேலை கிடைக்கும். எனக்கு வேலை இருக்குது சார், ஆனால் நல்ல சம்பளத்தோடு இல்லை, ஏதோ வேலைக்கு போயிட்டு வந்துட்டுருக்கேன். எங்காத்துக்காரரும் கச்சேரிக்கு போகிறாருங்கிற மாதிரி நான் வேலைக்கு போகிறேன், பெரிய சம்பாத்தியம் இல்லைங்கிறவாளுக்கு நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். பிஸ்னஸ் பண்ணிட்டுருக்கள், எனக்கு ஒரு கடன் மட்டும் கிடைச்சா நான் பிஸ்னஸை நல்லா டெவலப் பண்ணிடுவேன் அப்படிங்கிறவாளுக்கு இப்போ நல்ல கடன் கிடைக்கும். பிஸ்னஸை ரொம்ப நல்லா நீங்கள் டெவலப் பண்ணிடுவீங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தனஸ்தானாதிபதியும் லாபாதிபதியும் ஒன்று சேர்ந்து 10ஆம் இடத்தில் இருப்பதனால நிலைத்த வேலை, உங்கள் வேலையில் ப்ரமோஷன், நல்ல சம்பாத்தியம், இதெல்லாம் அமைய போகிறது. குரு பகவான் 7ஆம் இடத்தை பார்க்குறார். கல்யாண விஷயம் கூடி வருது. புத்திர பாக்கியம் கிடைக்கிறது. மிகச்சிறந்த யோகம் கிடைக்கக்கூடிய ராசி கடக ராசி. இந்த ஆண்டு உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருகிறதுக்கு பிரதோஷ நேரத்தில் சிவபெருமான வழிபடுங்கோ, நன்மைகள் பெருகும்.